இல்லை, மறுபடியும் பேய் எங்கடா போனியா? ஏன்டா இப்படி பண்றாங்க? ஏன்டா நீ இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? நான் எங்க என்னடா தேடுவேன்? உங்களை பாப்பானா அவனா பாப்பானா? இங்க பாருங்க, இவன் இல்லை. ஏக்கா, உங்க அணுகுட்டி எங்கக்கா? அன்னைக்கு நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்க, தூக்கிட்டு போய் உங்ககிட்ட விட்டேன். மறுபடியும் எங்கக்கா விட்டுட்டு வந்தீங்க? பாரு, பால் கட்டி போய் கிடக்கு. கணுகுட்டி எங்கன்னு தேடுவேன், பேய எங்கன்னு பார்ப்பேன். இவங்கள பார்ப்பானா நான் போய் அவங்கள பார்ப்பானா? நம்ம நல்லா தான் நம்ம ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஏன்டா நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டமாகுது? அந்த பொண்ணு விட்டுட்டு போறப்ப கூட எனக்கு இவ்வளோ வலிக்கலடா. நம்ம சந்தோஷமா வாழ்றது யாருக்கு தான் பிடிக்கலையோ? ஸோ நான் போய் யாரு எங்க எப்படிங்கிறத கண்டுபிடிச்சி